ஹாய் ஃபோக்ஸ், நான் சதீஷ்ரன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போனால், நம்ம எல்லாம் சைக்கோ படம் பார்த்துருப்போம், ராட்சசன் படம் பார்த்துருப்போம். இந்த படத்தில் பார்த்துருக்கும் போது அந்த வில்லன்களாக இருப்போம் இல்லைங்களா, அவங்களுக்கு சின்ன வயசில் ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். அதை வச்சு இப்போதைய பெண்களை கொள்வது இது மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபஸ்ட்டு சீரியல் கில்லர்னா என்னன்னே தெரியாதவங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன். என்னன்னா இப்போ சீரியல் கில்லர் நிறைய டைப் இருப்பாங்க. இப்போ சில பேர் கொல்லுவாங்க, கொல்லுவாங்க. சில பேர் பெண்களை கொல்லுவாங்க. நீங்கள் சைக்கோ படம் பார்த்துருப்பீங்களா, அவங்க ஃபஸ்ட்டு ஒரு டாக்டர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கொல்லுவாங்க. இவங்க தன்னோட உடம்புல இருக்க எந்த பாட்டு வேணால் அவங்களுக்கு முக்கியமாக இருக்கலாம், யாரோட உடம்புல இருக்கணும். இப்போ சைக்கோ படம் பார்த்தீங்கன்னா அவருக்கு தேவையானது மனித உடல் இருக்க அந்த தலை பாகத்தை அவர் வெட்டி ஒரு இடத்துல வச்சிருப்பாரு. அது மாதிரி தான் நிறைய சீரியல் கில்லர்கள் இருந்திருக்காங்க. நம்ம நாட்டில் இருந்திருக்காங்க, இந்த உலகத்தில் இருந்திருக்காங்க, ஏன் நம்ம எங்கே வேணால் எல்லா இடத்துலையும் இருந்திருக்காங்க. நான் எல்லாத்தையும் பற்றி இந்த வீடியோவில் சொல்ல கிடையாது. ஏன்னா இப்போ லைட்டாக உங்களுக்கு போர் அடிக்கும். அதை பற்றியே கேட்டிங்கன்னா உங்களுக்கு போர் அடிக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம 5 கொலைகாரர்கள் நம்ம இந்தியாவில் எத்தனை பேர், 5 நிறைய பேர் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு நான் 5 பேரை சொல்கிறேன். அதுக்கடுத்து அடுத்த வீடியோவில் அடுத்த 5 பேர், அதுக்கடுத்து உலகத்தில் இருக்க 5 பேரை பற்றி நான் சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். யாரை பார்க்க போறோம்னா ராமன் ராகவ் ஒரு நோயால் பாதிக்கப்பட்டவர். அந்த நோயோட பேர் கிளஜோபர்னியா. அந்த நோய் பாதிக்கப்பட்டவங்க நம்ம எங்கே இருக்கோம் என்ன செய்கிறோன்றதே மறந்துட்டு இப்போ நான் எனக்கு அந்த நோய் இருக்குன்னு வச்சுக்கேன். நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர், நான் ஒரு ப்ரோக்ராம் டெவலப் பண்ணிருக்கேன் என்னோட ஆஃபீஸில் உட்காந்து டெவலப் பண்ணிருக்கும்போது அந்த நோய் தாக்கம் அதிகமாகி நான் எங்கே இருக்கேன்றதை மறந்துடுவேன். அந்த நோயோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, நம்ம எங்கே நம்ம லைஃப் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணமோ அந்த இடத்துக்கு போய் விட்டுரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட், நான் மேக்ஸிமம் ஸ்கூலில் தான் இருப்பேன். மினிமம் ஒரு நாளைக்கு எப்படி காலையில் மார்னிங் கிளாஸ் வச்சுக்கிறேன். எல்லோரும் மார்னிங் கிளாஸ் போயிருப்பீங்க. நான் 12th இப்போ தான் முடித்தேன். நான் சொல்கிறேன், இப்போ நான் காலையில் 8 மணிக்கு மார்னிங் கிளாஸ் போகிறேன்னு வச்சுக்கலேன், 6 மணிக்கு வீட்டுக்கு வரேன். நைட் சாயந்தரம் 6 மணிக்கு வீட்டுக்கு வரேன், 6-6:30 வீட்டுக்கு வரேன். நான் மேக்ஸிமம் என்னோட லைஃப் ஸ்கூலில் தான் போச்சு. இப்போ வீக்லி ஒரு நாள் லீவ் ஸ்கூல் லீவ் விடுவாங்க. அந்த லீவ் விட்டாலும் நான் எங்கே அதிகமாக என்னோட வாழ்க்கையை ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், ஸ்கூலில் தான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். அது மாதிரி தான் இவர் தன்னோட வாழ்க்கையை இந்த நோய் வந்தவங்க தன்னோட வாழ்க்கையை எங்கே அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணாங்களோ அந்த இடத்துக்கு இவங்க போயிடுவாங்க. ஏன்னா எதுக்குடா இது சம்மந்தப்பட்டு பேசுறது ஏன்னா சொல்கிறேன். இப்போ அந்த நோய் அந்த நோயால் இவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. இந்த நோயால் பாதிக்கப்பட்டு இவர் ஒரு சீரியல் கில்லர். இந்த நோயால் பாதிக்கப்பட்டும் இவர் கொலைகள் பண்ணிட்டு இருக்காரு. கொலைகள் பண்ணிட்டு இருக்கும்போது இவர் ஒரு கேஸில் அக்யூஸ்டா இதாகி பிடிக்கிறாங்க. இவர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணக்கப்புறம் இவர் ஒத்துக்கிறார், நான் ஒரு 23 கொலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு. நோயால் பாதிக்கப்பட்டும் இவர் 23 கொலை பண்ணியிருக்காரு. நான் நோயை பற்றி சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, அவர் இந்த நோய் மறந்துடுவோம், மெமரி லாஸ்னு. ஆனால் இந்த மெமரி லாஸ் ஆனாலும் மெமரி லாஸ் இவர் 23 கொலை பண்ணியிருக்காரு. அப்போ இவர் எத்தனை கொலை பண்ணியிருப்பாரு நீங்கள் நினச்சி பாருங்க. இவர் யாரோ எந்த பீப்புளை ஃபோக்கஸ் பண்ணுவார்னா, ஏழை மக்கள், குடிசையில் வரவங்க பார்த்தீங்களா, அந்த மக்களை தான் இவர் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி கொள்வார். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும் பார்த்தீங்களா. அதே மாதிரி ஒரு சின்ன வயசில் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அதை டீட்டெயிலாக போலீஸ் கேஸில் போடல. நீ வர வீடியோவில் நான் அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுட்டு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை பற்றி நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இவரோட கொலைகள் எந்த டைமில் அதிகமாக நடந்திருக்குன்னா 1960s இவரோட கொலைகள் அதிகமாக நடந்திருக்கு. அது யாரை பார்க்க போகிறோம்னா ஜெய்சங்கர். இவர் நிறைய பெண்களோட வாழ்க்கையை பாழாக்கியிருக்காரு. ஒரு 30 ரேப் பண்ணியிருப்பாரு, 15 கொலை பண்ணியிருப்பாரு. இது கண்டுபிடிக்கப்பட்ட கேஸ். நம்ம தமிழ்நாடு கர்நாடகாவில் மட்டும் இவர் மேலே 20 கேஸ் இன்னும் கம்ப்ளீட் பண்ணாத கேஸ் இருக்கு. இவர் எப்பனா நிறைய கொலை பண்ணியிருப்பா, இந்த பிரச்சனைலாம் பண்ணியிருக்காருன்னா 2006 2007 வரைக்கும். அதான் யாரை பார்க்க போனேன்னா சாமர்தீப் சர்தா யாருன்னா, மற்றவங்க கூட ஒரு வயசு வந்தக்கப்புறம் தான் கொலை பண்ணுவாங்க. இவர் தன்னுடைய 8 வயசு பையன் கொலை பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. எப்படின்னா, நம்ம தன்னுடைய சொந்த மாமா பொண்ணு, அந்த குழந்தை 6 மாதம்தான் ஆகுது, அந்த குழந்தைய கொலை பண்ணியிருக்காரு. அப்புறம் தன்னுடைய தங்கச்சி
கொலை பண்ணியிருக்காரு. இந்த கொலையில் வந்து வீட்டில் வந்து மூடி மறைக்கப்பட்டிருக்கு. மூடி மறைக்கப்பட்ட அப்புறம் தன்னுடைய பக்கத்து வீட்டு குழந்தைய வந்து 2 மாத குழந்தைய வந்து கொண்டிருக்காரு. இது வந்து எதுக்கு பிரச்சனை ஆக்கலைன்னா, தன் வீட்டுக்குள்ளே நடந்தால் தப்பு இல்லை, வெளியே நடந்தால் தான் தப்புன்னு இன்னும் சில பேர் நினைக்கிறாங்க. எங்கே நடந்தாலும் தப்பு தானே, எல்லாருக்கும் அதானே, எங்கே நடந்தாலும் தப்பு தான். அந்த தப்பு வெளியே பண்ணாலும் தப்பு தான், வீட்டுக்குள்ளே பண்ணாலும் தப்பு தான். தப்பு செஞ்சோ தண்டிக்கப்படணும், அது மாதிரி தப்பு செஞ்சோ தண்டிக்கப்படணும். இந்த 6 தன்னுடைய பக்கத்து வீட்டில் இருந்த குழந்தைய 2 வயசு குழந்தைய வந்து இவர் கொண்டிருக்காரு. 2 மாதம் குழந்தைய கொண்டிருக்காரு. முன்னக்கப்புறம் வந்து இவர் மேலே கேஸ் போடப்பட்டிருக்காங்க. கேஸ் போடப்பட்ட அப்புறம் இவர் வந்து போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன் பண்ணால் இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இவர் வந்து கேட்டிருக்காங்க, தம்பி ஏன்பா என்னப்பா பிரச்சனை, உனக்கு ஏதாவது நோய் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இவர் வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் இவர் வந்து சிரிச்சிருக்காரு. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல சிரிச்சிருக்காரு. விடை தெரியாத கேள்வி வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அது மாதிரி ஒரு ஆளை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அது யாருன்னா ஸ்டோன் மேன். இவர் வந்து ஒரு 9 கொலைகள் பண்ணியிருக்காரு. அது எப்படின்னா, ஒரே மாதிரி ஒரு 30 கிலோ கல்லை வந்து கொலை செய்ய போறவங்க மேல தலையில போட்டு தலையை நசுக்கி கொலை செய்வாரு. இவர் யாருன்னே தெரியாது, இவர் யாரு என்னன்னே தெரியாது. ஆனா இவர் மேல ஒரு 30 கேஸ் இருக்கு. இந்த கேஸ் முடிக்கப்பட கிடையாது. ஸோ பி கேர்ஃபுல். அது யாரா வேணா இருக்கலாம், உங்க பக்கத்துல பேண்ட் ஷர்ட்டை போட்டு இருக்கலாம். ஸோ எல்லாரும் பி கேர்ஃபுல். நம்ம எல்லாரும் பேர் கேள்விப்பட்டிருப்போம் பார்த்தீங்களா, ஒரு ஃபன் பேர் கூட வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இது கூட பார்த்துங்களேன், கடா, நம்ம தளபதி படம் கில்லி பார்த்துங்களேன், கடா குமார், டுமில் குப்பா அவள் அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அடமொழி வச்சு பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அது மாதிரி ஒரு ஆளை தான் 5ஆவதா பார்க்க போகிறோம். அது யாருன்னா சைனைடு மோகன். யாருன்னா, இவர் வந்து 20 பெண்களை வந்து கற்பழித்து சைனைடு மாத்திரையை கொடுத்து கொலை செய்வார். இவர் செஞ்சிருக்க வேலை என்னன்னா, நான் யார் வேலையுமே இது வரைக்கும் சொல்லலை. இவர் வேலை செஞ்சிருக்க வேலை என்னன்னா, பிரைமரி ஸ்கூல் டீச்சர், பிடி டீச்சர். நம்ம எல்லாருமே பிடி டீச்சர் வந்து டையை ஏற்றி போடுப்பா, பேண்ட்டை நோய் போடாதுப்பான்னு சொல்கிற பிடி மாஸ்டர் தான் பார்த்துருக்கோம். இப்படி ஒரு பிடி மாஸ்டரே நம்ம யாரும் பார்த்தது கிடையாது. அதுவும் இல்லாமல் நான் வந்து எல்லா பேரண்ட்ஸ்க்கும் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்னன்னா, ஒரு பையன் வந்து தாடி இப்போ வந்து பாக்ஸ் கட் வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் எல்லாருமே அதான் வெட்டிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து நிறையா பேரண்ட்ஸ் திட்டுறாங்க. எங்கள் வீட்டில் அப்படி தான் திட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து எதுவுமே இப்போ கொலைகாரனுங்க வந்து தாடி வச்சுட்டு இப்படி ரூடாக இருக்கு, ஒரு மாதிரி ரவுடிலாம் படத்தில் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, ரவுடி கேட்டப்ப கண்டிப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள மாதிரி இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து சைக்கோ படம் பார்த்துருப்பீங்களா, அவங்கள மாதிரி இருக்கலாம், யாரை வேணா இருக்கலாம். ஸோ நம்ம வந்து ஒரு மனிதனோட தோற்றத்தை வச்சு எதையுமே பார்க்கக்கூடாது. மனுஷனோட தோற்றத்தை வச்சு நம்ம எதுவுமே முடிவு பண்ணக்கூடாது. மறக்காம இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே இதுக்கப்புறம் கொஞ்சம் யாருக்கிட்டனாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. வாழ்க தமிழ், வளர்கள் தமிழ். தேங்க்யூ கைஸ்.